இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா ஜான் டீர் 5050Dங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் நம்பரும் எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீடைல்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஜான் டீர் 5050D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 50 HP கேட்டகரிங்க. டிராக்டரோட சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன வருது உங்களுக்கு டாப்பு ஊக்குப்பெட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. வண்டியோட டயர் பேன் உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு புது டயருங்க. ஃபுல் டயர் இருக்குங்க. 100% டயர் இருக்குது. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 80-90 கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட பெயிண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 72 விழுப்புரம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் அளவுக்கு 3100 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. டிராக்டரோட கண்டிஷன் அளவுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு, கிளச்சு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி ஃபோட்டோஸும் மட்டும் விவரங்களை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரி டெக் டீமு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைக்கு 4,25,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. லொக்கேஷன் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. காண்டாக்ட் நம்பரு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.